வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சூப்பரான பீர்க்கங்காய் கடையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பீர்க்கங்காய் எடுத்துக்கிறோம். அதை நல்லா தோல் சீவிட்டு கழுவி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 8 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, 10 பல் பூண்டு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ ஒரு லெமன் சைஸ்க்கு புளி சேர்த்துக்கிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி விட்டுடலாம். புளி நல்லா ஊறட்டும். இப்போ 10 நிமிஷம் கழிச்சு இது நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம பருப்பு கடையிற சட்டியில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தண்ணி இல்லாமல் உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 4 காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம கரைஞ்சி வச்சுருக்கிறதுல அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான பீர்க்கங்காய் கடையல் பருப்பு இல்லாமல் நம்ம சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா களி, இட்லி, தோசை, சாப்பாடு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.